ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராக்ஃபோர்ட் கிச்சன். தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. என்னடா இவ்வளோ நாள் சமையல் மட்டும் எடுத்து போட்டுட்டு இருந்தானே, திடீர்னு அன்பாக்சிங்லாம் பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. புதுசாக ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். அதை உங்கள் எல்லாத்துக்கும் காட்டணும்னு தோணுச்சு. சரி, அதை ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக போட்டுருவோமே அப்படின்ற ஒரு ஐடியா தான். வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின மொபைல் ரெட்மி நோட் 9 ப்ரோ மேக்ஸ். இப்போ பாக்ஸுக்கு பின்னாடி இதோட ஸ்பெக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். ஸ்னாப்ட்ராகன் 720G ப்ராசஸர், 64 MP ஸ்பாட் கேமரா, 6.67 இன்ச் ஃபுல் ஹெச்பி டிஸ்பிளே, 33 வாட் சார்ஜர், இதெல்லாம் கூட இருக்குது. நான் வாங்கினது பிளாக் வேரியன்ட். இதில் வந்து 6GB ரேம், 128GB இன்டர்னலோட வருது. வாங்க இப்போ இதை அன்சீல் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ளே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே தான் நம்ம ரெட்மி நோட் 9 ப்ரோ மேக்ஸ் இருக்குது. மொபைலை கையில் எடுக்கையில் ஒரு நல்ல கிளாஸி லுக், பார்க்கவே நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் லைட்டாக கேட்சப் ஆகுது. வாங்க இதை ஸ்டார்ட் பண்ணி சைடில் வச்சோம். இந்த சின்ன பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு சிம் இன்ஜெக்டர் பின், ஒரு குயிக் ஸ்டார்ட் கைடு ஒன்று இருக்குது. அது வேணா படிச்சுக்கோங்க, நார்மலாக எல்லா ஃபோன்லேயும் இருக்கிறது தான். அப்புறம் ஒரு டிபியூ கேஸ். இது கொஞ்சம் பார்க்க நல்ல தரமாகவே நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். பாக்ஸில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 33 வாட் சார்ஜர் ப்ளஸ் USB Type-C கேபிள். இது ஒரு நல்ல தரமான கேபிள். இப்போ மொபைல்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷனோடு வருது. இது கேமராக்கும் இருக்கும். இங்கே கேமரா பம்ப் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. பின்னாடி கேமரா பார்த்தீங்கன்னா 4 கேமரா செட்டப், 64 MP, 8 MP, 5 MP, 2 MP வித் டியூயல் LED ஃப்ளாஷோடு வருது. ஃப்ரண்ட் கேமரான்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 32 மெகா பிக்சல் கேமரா. இது ஒரு நல்ல கேமரானே சொல்லலாம். மொபைல் பில்ட்டுன்னு பார்த்தோம்னா ரைட் சைடில் ஒரு பவர் பட்டன், அதுக்கு மேலே வால்யூம் பட்டன். பவர் பட்டன் மேலேயே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. லெஃப்ட் சைடில் சிம் ட்ரே. இது ஒரு ஹைப்ரிட் சிம் ட்ரே. நீங்கள் மெமரி கார்டும் போட்டுக்கலாம், 2 சிம்மும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஸ்பீக்கர், ப்ரைமரி மைக், சார்ஜிங் போர்ட், அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு IR பிளாஸ்டர், செகண்டரி மைக். மொபைல் பார்க்க நல்லாவே இருக்குது. மொபைலுக்கு பிரைட்னஸ் நல்லாவே இருக்குது. சன்லைட்டில் கூட நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ கேமரான்னு பார்த்தா நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் எல்லாத்துலேயும் இருக்கிறது தான். இதில் ப்ரோ மோடில் நீங்கள் 3 லென்ஸையும் யூஸ் பண்ணலாம். ஒயிட் ஆங்கிள் லென்ஸ், ப்ரைமரி சென்சார், மேக்ரோ, எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 4K வரைக்கும் எடுக்கலாம். ஆனால் 4Kல அவ்வளோ ஸ்டெபிலிட்டி இருக்காது. 180p 60 fps, 180p 30 fps, 720p 30 fps, 720p 60 fps, இப்படி எல்லா மோட்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் கேமரான்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 32 மெகா பிக்சல் கேமரா. இது ஒரு நல்ல கேமரானே சொல்லலாம். Note 9 Pro Max பார்த்தீங்கன்னா MIUI 11 Android 10 மேலே ரன் ஆகுது. செக்யூரிட்டி பேட்ச் ஏப்ரல் 2020 கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டிவைஸோட டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான IPS LCD டிஸ்பிளே. பார்க்க நல்லாவே இருக்குது. வியூவிங் ஆங்கிள்ஸும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது எந்த ஒரு ஆப் யூஸ் பண்ணாலும் ஒரு லேகோ எதுவுமே இல்லை. PUBG கூட ப்ளே பண்ணி பார்த்தோம், நல்லா ஸ்மூத்தாகவே ரன் ஆச்சு. Snapdragon 720G இங்கே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இங்கே கேம் பூஸ்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேம் விளாடும் போது மல்டி டாஸ்கிங் மாதிரி சைடில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி எந்த ஆப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.